இப்போது இதில் நிறைய மூவிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு போட்டு செக் பண்ணலாம், அப்புறமா மூவிஸ் போட்டு செக் பண்ணலாம். சப்வூஃபரு, சென்ட்ரு அது வரும்போது நான் காமி இப்போ வரல, வந்துடுச்சு. இப்போ நீங்கள் பாட்டில் கேட்டு பார்த்துருப்பீங்க சரௌண்டிங் எப்படி தனித்தனியாக பிரியுது, மற்ற ஸ்பீக்கரில் எப்படி பாடுதுன்னு. அடுத்தது நம்ம ஃபைட் சீனோ அல்லது மூவிலேருந்து அப்படியே ஃபைட் சீன் இது பண்ணி போடலாம். துப்பாக்கி படத்துலேருந்து நம்ம ஒரு ஃபைட் சீன் பார்க்கலாம். இப்போ சரௌண்டிங்கு சரௌண்டிங்கு நீங்கள் கேட்டு பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சுன்னு. HDMI நான் இதுக்கு முன்னாடி ஆப்டிக்கலில் கேபிளில் கனெக்ட் பண்ணியிருந்தேன். அது வந்து சவுண்ட் இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இது வந்து ஒரு கிளியரன்ஸோட ஹை குவாலிட்டி ரெஸ்கியூ ஆடியோவாக இருக்குது. அது வந்து அந்தளவுக்கு இல்லை, ஒரு இறைச்சல் அடிக்கிற மாதிரி லைட்டாக இருந்துச்சு. அதனால் HDMI RCயில் கனெக்ட் பண்ணி பார்த்தோம். இது நல்லாயிருக்கு. டிவி அன்பாக்சிங்கும் போட்டிருக்கோம். இது பார்க்கலைனாலும் நீங்கள் போய் பாருங்கள், சேனலுக்குள்ளே இருக்குது. பாய் வியூவர்ஸ். அடுத்து என்ன வீடியோ நம்ம சோனி S20r வச்சு போடலான்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.